கோழியை வாழை இலையில கட்டி எண்ணெயில் பொரிச்சு எடுக்க போகிறோம்பா. சோள மாவை போட்டுக்கிறோம்பா. மல்லித்தூள், மிளகுத்தூள், கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட், சால்ட்டு, லெமன், லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். மசாலாலாம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுப்பா. இப்போ சிக்கன் மேலே நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற சிக்கன் மேலே பூசிக்கலாம்பா. மசாலாலாம் போட்டாச்சுப்பா. ஒரு 1/2 hour ஊற வச்சுக்கலாம்பா. எண்ணெய் ஊற்றிக்கலாம்பா. நல்லா வாழை இலை போட்டு கட்டிக்கலாம்பா. இதை வாழை இலையில் போட்டு சிக்கனை கட்டியாச்சுப்பா. இப்போ எண்ணெயில் போட்டுக்கலாம்பா. சூப்பராக வெந்துச்சுப்பா. எடுத்துக்கலாம்பா. என்னப்பா நீ ஸ்பெஷல்? பெருப்பா கோழி முழு கோழியை வாழை போட்டு பொச்சு தந்து வச்சுக்கிறாங்க. அப்படியா? சாப்பிடலாம் வாங்க. ரெடியா இருக்குங்க.
என்னப்பா இதா அதுதான்பா கைத்து கறி தான். நல்லா வெந்துட்டு இது போல. நோ இந்த பாருண்ணா. சூப்பர் சூப்பர் சூப்பர்ப்பா. என்ன டேஸ்ட்டுப்பா? அருமையான டேஸ்ட்டுப்பா. சாப்பிட்டு சாப்பிட்டு இறங்கினேங்கப்பா. யாரையும் சாப்பிட்டு உடம்பு இந்த பாரு ஆரம்பிச்சிட முடியும். இப்போ ஒரு ஆம்ஸ்ப்பா. பா இங்கே ஆரம்பிச்சிடாட்டுப்பா. பட்டா ஏய் நாம் சேர்ந்துச்சு போங்க. நல்லா இருக்குதா? இந்த ரெக்க பீஸ் மட்டும் எங்கன்னு பாருப்பா. ஒரு எலும்பா சாப்பிடணும்பா, உடம்பு நல்லது. எங்கள் அப்பா போன வருஷமா சொல்லிட்டு போயிட்டாரு. என்னப்பா ஐமாக்குதா? லைக் பண்ணுமா ஷேர் பண்ணுமா? ஸ்டார்ட் பண்ண ஒரே வீடியோ போட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பாதி வீடியோ தான் வியூஸ் நல்லா போகுது, பாதி வீடியோ வியூஸ் போகல. உங்களால் தான் முடியும் வியூஸ் நல்லா போவீங்க. இந்த ஃபேமிலி குக்கிங் சேனலுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள்.